உன்னோட லைஃப்பில் 90% ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த 3 கீ அலர்ட்டை நீ மிஸ் பண்ணுறதுனால தான். நம்பர் 1, 90-20 ரூல். நீ எல்லா டாஸ்க்லையும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த டாஸ்கில் இம்பாக்டிவ் ரிசல்ட் அதிகமாக இருக்கோ அந்த டாஸ்கில் நீ உன்னோட டைம் அண்ட் எனர்ஜி இன்பில்ட் பண்ணணும். உனக்கு இம்பாக்டிவ் அண்ட் ப்ரொடக்டிவ் மேக்ஸிமேஷன். 20% இம்பார்ட்டண்டான டாஸ்கில் தான் 90% சக்ஸஸ் ரேட் இருக்குது. நீ அந்த 20% நெக்லெக்ட் பண்ணினா 90% உனக்கு ஸ்ட்ரகிள் ஆகிடும். புரிஞ்சுக்க முயற்சி. நம்பர் 2, if it is less than 5 minutes then do either it may be work or ப்ரொஃபஷன். எதாக இருந்தாலும் சரி, 5 நிமிஷத்துக்குள்ள உங்களால் முடிக்க முடியும்னா அதை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அப்படி நீ பண்ண சொல்ல சில டாஸ்க் அக்காம்ப்ளிஷ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பேஸ்மெண்ட் அட்டாச்மெண்ட் உனக்கு கிடைக்கும். நம்பர் 3, learn to say no. ஹையர் கமிட்மெண்ட்ஸ். மற்றவங்க சொல்கிறதுக்கு எஸ் சொல்லியும் வாய்க்க நாசமாக போயிடும். உன்னை சுற்றி ஒரு சர்க்கிளில் ட்ரா பண்ணிக்கோ. அது மேலே எது வந்தாலும் நோ சொல்கிறதுனால சொயினாலும் நினைக்காத. உன்னோட இண்டிவிஜுவல் க்ரோத்துக்கு ஒரு எக்ஸ்டென்ஷனை கொடுக்குற. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு ஷேர்